விலைவாசி கீழே ரேட்டு காசு கொடுத்தா வாங்க முடியுது. வழக்கம் போட தெரு ரேட்டுக்கலாம். இந்தாப்பா ஜிபே பண்ணிட்டேன். கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கோ. நான் வாரேன். வேகமாக போய் அந்த லாரியில் பிடிக்காருண்ணா. சரி சரி வேணா. அப்புறம் லாரிக்காரன் செத்துருவான். இது என்னடா சுத்தியல் தோற சுத்தியல் மாதிரி இருக்கு. ரெண்டு புத்து புத்துனா கறி வந்துடும். பட்டர் போட்டு சாப்பிட்டாதான் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா யாருமே முன்னாடி நிற்க முடியாது. அந்த அளவுக்கு சமைப்பேன். என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு. நீங்கள் வர்றீங்களா சாப்பிட்டுமா?